நான் கோடிங் ஐடி ஜாப்ஸில் 19th வீடியோ இது. சாஃப்ட்வேர் சேல்ஸ் ரெஃபரன்ஸ் வித் யூ அப்படின்ற ஜாப் ரோல் தான் இது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, மேனுஃபேக்சர்கிட்ட இருந்து கஸ்டமர் கிட்ட ப்ராடக்ட்டை கொண்டு சேர்க்குற ஒரு பாலமாக நம்ம செயல்படணும். இதுதான் இந்த ஜாப்போடைய ரோல். இதுக்கு வந்து பேர் இயருக்கு 10 lakhs வரைக்குமே சேலரி கூட கம்பெனிஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோஸ் பார்க்கறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் கோடிங் ஐடி ஜாப்ஸ் 20 ஜாப்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஐடி கம்பெனிக்கு போகிறதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூடியூப் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா யூடியூப் பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த 20th வீடியோவுமே உங்களுக்காக இருக்கும். ஸோ நான் கோடிங் ஐடி ஜாப்ஸ்க்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பாருங்கள்.